வரும் பக்தர்கள் தொகை பல 100 கோடி. சிவனுக்கு 5 எழுத்து, செல்வனுக்கு 6 எழுத்து. சிவனுக்கு 5 எழுத்து, செல்வனுக்கு 6 எழுத்து. அவனுக்கு அருள் தரச் செல்லும் போது உன் பவனியை விளக்கிட பாடல் ஏது? மணிமுடி ஓராறு, மலர் விழி ஈராறு, பணிபவர் துணை வரும் உன்னை தேடி. வரும் பக்தர்கள் தொகை பல 100 கோடி. கையிலையில் தாயிருக்க, கண்ணே நீ இருக்க. கையிலையில் தாயிருக்க, கண்முன்னே நீ இருக்க. மயிலுடன் உலவிடும் 6 வீடு, உன் மனந்தனில் தொண்டர்க்கு கோடி வீடு. மனந்தனில் தொண்டர்க்கு கோடி வீடு. மணிமுடி ஓராறு, மலர் விழி ஈராறு, பணிபவர் துணை வரும் உன்னை தேடி. வரும் பக்தர்கள் தொகை பல 100 கோடி. கணபதி தலைவாசல், கந்தனுக்கு மலைவாசல். கணபதி தலைவாசல், கந்தனுக்கு மலைவாசல். துணைவியர் இருபுறம் உன்னை சேர, உடன் தொண்டர்கள் பல்லாண்டு வாழ்த்து கூற. தொண்டர்கள் பல்லாண்டு வாழ்த்து கூற. மணிமுடி ஓராறு, மலர் விழி ஈராறு, பணிபவர்